பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே புலரும் காலை பொழுதை முழுமதியும் விரிந்து போவதில்லையே நேற்று வரை நேரம் போகவில்லையே உனதருகே நேரம் போதவில்லையே எதுவும் பேசவில்லையே இன்று ஏனோ எதுவும் தோன்றவில்லையே இது இரவும் விடியவில்லையே அது விடிந்தால் பகலும் முடியவில்லையே கூந்தலிலே வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை வாப்பை பார்வை மொழி பேசுமே நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே வேறின்றி விதையின்றி வித்தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே வானின்றி பாரின்றி மழைக்கின்ற தனின்றி இதயம் இதயம் முழுதும் இருக்கும் இந்த தயக்கம்